ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நான் ஆக்சுவலி வேறு வீடியோ பிளான் பண்ணியிருந்தேன். பட் டுடே ஐம் கோனா டூ இன்னைக்கு வந்து ஒன் டே இன் அ ஜிம். ஸோ இன்னைக்கு வந்து ஃப்ரைடே. ஸோ நான் வந்து ஃப்ரைடே வந்து ஜிம்மில் கிளைண்ட் ஒர்க் எல்லாம் முடிச்சுட்டு ஸோ இப்போ வந்து நான் ஒர்க் அவுட் பண்ண போகிறேன். ஸோ நான் ஜிம்மில் என்ன ஒர்க் அவுட்லாம் பண்ணுறேன் அண்ட் ஒரு ஒன் டே ஜிம் vlog வாங்க ஃபுல்லாக பார்க்கலாம். This video is sponsored by forumfitness.in. Forum Fitnessல நாம என்ன பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 120 days எக்ஸ்க்ளூசிவான ஃபிட்னஸ் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ப்ரோக்ராம் லான்ச் பண்ணிருக்கோம். இந்த 120 days ஆன்லைன் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ப்ரோக்ராம்ல என்ன ஒர்க் அவுட் எதுக்காக பண்றோம் அதை எப்படி பண்றோம்னு சொல்லி கொடுத்து உங்களுக்கு ஒரு ப்ராப்பரான ஒர்க் அவுட் பிளானிங் கிரியேட் பண்ணி கொடுத்து அதுக்கான டயட் பிளான் உங்களோட பாடி எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுதுங்கிறதையும் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு டயட் பிளான் கிரியேட் பண்ணி கொடுத்து உங்களோட லைஃப் ஸ்டைல் பேஸ் பண்ணி ப்ராக்ரெசிவா ட்ராக் பண்ணி எல்லாமே ஃபுல் சப்போர்ட் நான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி தரேன். இது எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா 120 days டிரான்ஸ்ஃபர்மேஷன் ப்ரோக்ராமுக்கு நான் சார்ஜ் பண்றது ஒரு பிரியாணியோடவே சீப்பஸ்ட் காஸ்ட்ல 250 rupees தான் நான் சார்ஜ் பண்றேன். ஸோ நீங்களும் இந்த 120 days டிரான்ஸ்ஃபர்மேஷன் ப்ரோக்ராம்ல இன்ட்ரெஸ்டடா இருந்தீங்கன்னா forumfitness.in வெப்சைட் குள்ள போயிட்டு கெட் ஸ்டார்டட் பட்டன் கிளிக் பண்ணுங்க. அங்க உங்களோட நேம் அண்ட் மொபைல் நம்பர் ஃபில் பண்ணி அந்த ஃபார்மை சப்மிட் பண்ணி பேமெண்ட் மட்டும் கோ த்ரூ பண்ணிட்டீங்கன்னா தென் நானே உங்களுக்கு கால் பண்ணி ரீச் அவுட் பண்ணி உங்களோட ஃபிட்னஸ் டிரான்ஸ்ஃபர்மேஷன் எப்போ ஸ்டார்ட் பண்ணி எப்போ எண்ட் ஆக போகுது அதுக்கு எவாலுவேஷன் எடுத்து வீக்லி ப்ராக்ரஸ் அசஸ்மெண்ட் எடுத்து ட்ராக் பண்ணி உங்களோட ஃபுல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் எப்படி ப்ராக்ரஸா பண்றது அந்த 120 days முடிச்சதுக்கு அப்புறம் உங்களோட டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு அப்புறம் எப்படி இந்த லைஃப் ஸ்டைல கன்சிஸ்டன்டா நீங்க மெயின்டைன் பண்றது இந்த பிசிக்க அப்படிங்கறத நான் உங்களுக்கு சொல்லி தர போறேன். ஸோ உங்களோட ட்ரீம் பிசிக்கை நீங்களும் அச்சீவ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா செக் அவுட் ஃபோரம் ஃபிட்னஸ். லிமிடெட் ஸ்லாட்ஸ் மட்டும்தான் அவைலபிளா இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு முன்னாடி வார்ம் அப் அண்ட் ஒர்க் அவுட் பண்ணதுக்கப்புறம் ஸ்ட்ரெச்சு ரொம்ப மஸ்ட்டு. ஸோ வார்ம் அப் பண்ணிவிட்டு ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணுங்கள் அண்ட் ஒர்க் அவுட் முடிச்சுட்டு ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு கிளம்புங்க. Yeah.
சட்டத்தில் போட்டு